ராஜாத்திராஜ ராஜ கம்பீர கொச்சுவேலி தாம்பரம் எக்ஸ்பிரஸ் வருகிறார் வருகிறார் செங்கோட்டைக்கு வந்து கொண்டிருக்கிறார். Come fast. இந்த ட்ரெயின் முழுக்க ஏசி ட்ரெயின், ஃபுல்லி ஏசி கோச்சஸ் தான் இருக்குது இதில். அப்புறம் இந்த ட்ரெயினுக்கு இப்போ இந்த டீசல் இன்ஜினை கழட்டிட்டு எலக்ட்ரிக் என்ஜின் போடுவாங்க. போட்டுண்டு தாம்பரத்தை நோக்கி போகும். ட்ரெயினுக்கு வேணுங்கிற வாட்டரிங்கும் செங்கோட்டை ஸ்டேஷனில் நடக்கும். தேங்க்யூ. ப்ளீஸ் லைக், share and subscribe my channel. Thank you.